Welcome to my channel. In the video la நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னா static latches and registers. So இந்த டாபிக்கு கீழ நம்ம இதெல்லாம் பார்க்க போறோம்னா bistable principle, SR flip flop, multiplexer based latches and master slave edge triggered registers. இந்த நாலு டாபிக்கும் பார்க்க போறோம். So first வந்து bistability principle. So bistability principle நமக்கு நேம்லே இருக்கு bistable அப்ப two stable state வந்து இதில் இருக்க போகுது. So bistability principle first static memories வந்து use positive feedback to create a bistable circuit. ஒரு bistable circuit create பண்ணுறதுக்கு நார்மலாக இந்த static memories வந்து positive feedback வந்து என்ன பண்ணோம்னா யூஸ் பண்ணோம். ஸோ அதனால தான் நமக்கு என்ன கிடைக்கும்னா two stable states கிடைக்குது. ஒன் வந்து 0 இன்னொன்று வந்து 1. So in the bistable circuit வந்து positive feedback create பண்ணுறதுக்கு we are using two inverters. So ரெண்டு inverters, the two inverters are connected in cascaded manner. So cascaded இந்த ரெண்டு inverterரும் connect ஆகி இருக்கும். Cascaded na first stage oda output வந்து given to the input of the second stage inverter. So இது வந்து VI1 first stage ஆனால 1. So இதோட output வந்து VO1 னு எடுக்கிறோம். ஓகேயா? இந்த VO1 output வந்து given to the input of the second stage inverter. So இந்த second stage inverter ஓட output வந்து feedback to என்ன ஆகும்னா again first stage. So இதுதான் வந்து என்னன்னா bistability ஓட basic diagram. So two inverters use பண்ணிருக்கோம், that is in cascaded manner. So இது வந்து பாத்தீங்கன்னா first this is the voltage transfer curves. So இந்த voltage transfer characteristicsல இது வந்து பார்த்தோம்னா first stage inverter ஓட voltage transfer characteristics. This is the input, y axisல output எழுதியிருப்போம், that is VO1. So இது வந்து second stage inverter ஓடது. So VI2, this is VO2. இப்போ நம்ம இந்த ரெண்டு கிராஃபையும் வந்து கம்பைன் பண்ணோன்னா இந்த ரெண்டு கிராஃபையும் கம்பைன் பண்ணும்போது இட் இன்டர்செக்ட் த்ரீ பாயிண்ட்ஸில் என்ன ஆகும்னா இது வந்து மீட் ஆகும். ஸோ 3 பாயிண்ட்ஸில் ஏபிசி ஹியர் ஏ அண்ட் பி ஆர் த ஸ்டேபிள் ஸ்டேட். இந்த ஏயும் பியும் பார்த்தீங்கன்னா ஸ்டேபிள் ஸ்டேட், சி மட்டும் என்னென்னா அன்ஸ்டேபிள் ஸ்டேட். ஸோ இப்போ இந்த ஸ்டேபிள் ஸ்டேட் என்னன்னு பார்ப்போம். ஸோ ஸ்டேபிள் ஸ்டேட் வந்து நார்மலாக ஒரு சர்க்யூட் வந்து இப்போ இந்த இன்வெர்ட்டர் லூப் சர்க்யூட் வந்து ஸ்டேபிள் ஸ்டேட்டில் ஆப்ரேட் ஆகணும்னா நம்ம வந்து எக்ஸ்டர்னலாக ஒரு ஃபோர்ஸ் கொடுக்குற வரைக்கும் இதே ஸ்டேட்டில் தான் இருக்கும். ஸோ இப்போ ஸ்டேட் 1ல் இருக்குன்னா ஸோ நம்ம எக்ஸ்டர்னலாக ஒரு ஃபோர்ஸ் அப்ளை பண்ணுற வரைக்கும் சேம் ஸ்டேட்டில் இது இருக்கும். ஸோ எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் கொடுத்த உடனே இது வந்து நெக்ஸ்ட் ஸ்டேட்டுக்கு மூவ் ஆகும். அந்த நெக்ஸ்ட் ஸ்டேட்டுக்கு மூவ் ஆகிற அந்த எக்ஸ்டர்னல் வோல்டேஜ் எவ்வளோ இருக்கணும்னா இந்த வோல்டேஜ் லூப் கெயின் இருக்குல்ல, அந்த கெயினோட வேல்யூ வந்து கிரேட்டர் தேன் யூனிட்டியாக இருக்கணும். ஸோ கெயின்னா நம்ம ஏவின்னு ரெப்ரசன்ட் பண்ணுவோன்னா தட் இஸ் கிரேட்டர் தேன் யூனிட்டி. ஸோ ஒன்னோட கிரேட்டராக இருக்கும்போது தான் என்ன ஆகும்னா ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு இது வந்து சேஞ்ச் ஆகும், ஆப்ரேட்டிங் பாயிண்ட் வந்து சேஞ்ச் ஆகும். அப்போ அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா எக்ஸ்டர்னல் வோல்டேஜ் வந்து லார்ஜ் எக்ஸ்டர்னல் வோல்டேஜ் வந்து கொடுக்கணும். ஸோ லார்ஜ் எக்ஸ்டர்னல் வோல்டேஜ் வந்து கொடுக்கும்போது இது என்ன ஆகும்னா ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு என்ன ஆகும்னா ஸ்டேபிள் ஸ்டேட்டுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ வாட் இஸ் அன்ஸ்டேபிள் ஸ்டேட்? அன்ஸ்டேபிள் ஸ்டேட்னா என்னென்னா தட் இஸ் மெட்டாஸ்டேபிள். இதோட இன்னொரு பேர் என்னென்னா மெட்டாஸ்டேபிள். ஸோ இந்த ஸ்டேட் வந்து ஆக்சுவலாக நிறைய நேரம் அப்படியே இருக்காது. ஸோ இது வந்து ஒரு ஷார்ட் பீரியட். மெட்டாஸ்டேபிள் ஸ்டேட் வந்து அக்கர் வெரி ஷார்ட் பீரியட். ஏன் ஷார்ட் பீரியடில் அக்கர் ஆகும்னா நம்ம வந்து பயாஸ் பண்ணும்போது சர்க்யூட் வந்து பயாஸ் பண்ணும்போது ஒரு ஸ்மால் இன்புட் வோல்டேஜ் வந்து என்ன ஆகும்னா ஆம்பிளிஃபை பண்ணும், அந்த இன்வெர்ட்டரை வந்து ஆம்பிளிஃபை பண்ணும். ஸோ ஆம்பிளிஃபை பண்ணும்போது என்ன ஆகும், நம்மளோட வோல்டேஜ் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா அந்த ஸ்டேட்லேருந்து ஏஆர்பி ஸ்டேஜ் ஆப்ரேட்டிங் பாயிண்ட்டுக்கு என்ன ஆகிடும்னா மூவ் ஆகிடும். ஸோ இந்த சிங்கிறது வந்து அன்ஸ்டேபிள், அதாவது மெட்டாஸ்டேபிள் ஸ்டேட். So a small input voltage to any of the inverter will be amplified and causing operating point to move any stable operating point. So இப்போ next வந்து CMOS bistable element. இப்போ இது வந்து இன்வெர்ட்டர் யூஸ் பண்ணோம், சேம் CMOS இன்வெர்ட்டருக்கு இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். So this is the CMOS inverter. இது வந்து ஃபர்ஸ்ட் இன்வெர்ட்டர், இது வந்து செகண்ட் இன்வெர்ட்டர். ஸோ நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம், திஸ் இஸ் த இன்புட் சைட், ஃபஸ்ட்டு ஸ்டேஜோட இன்புட் சைடு, இது செகண்ட் ஸ்டேஜோட இன்புட் சைடு. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜோட இன்புட் வந்து
first stage oda output, that is VO1 given to the input of second stage. This is the second stage input. VI2 second stage input க்கு நம்ம கொடுப்போம். அதே மாதிரி second stage output VO2 feedback to the first stage, that is VO1. ஸோ இதான் வந்து CMOSோட டயக்ராம். ஸோ CMOSல நம்ம 4 டிரான்சிஸ்டர் வரும். திஸ் இஸ் த CMOS இன்வெர்ட்டர். அது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் கேஸ்கேடட் கனெக்ஷனில் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா நார்மலாக அன்ஸ்டேபிள் பாயிண்ட் வந்து அதாவது அன்ஸ்டேபிள் ஸ்டேட்டில் இருக்கும்போது, ஆப்ரேட்டிங் பாயிண்டில் இருக்கும்போது இந்த 4 டிரான்சிஸ்டருமே சேச்சுரேஷன் ரீஜியனில் இருக்கும். சேச்சுரேஷன் ரீஜியனில் இருக்கும்போது நமக்கு அதோட அன்ஸ்டேபிள் பாயிண்ட் வந்து இந்த இடமா இருக்கும். ஓகேயா? ஸோ திஸ் இஸ் த அன்ஸ்டேபிள் பாயிண்ட். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இனிஷியலாக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு வோல்டேஜ் எக்ஸ்டர்னலாக வோல்டேஜ் ஒரு ஸ்மால் வோல்டேஜ் வந்து என்ன பண்ணுவோன்னா கொடுப்போம். ஸோ ஸ்மால் வோல்டேஜ் கொடுக்கும்போது இந்த வோல்டேஜ் சேஞ்சஸ்னால நமக்கு என்ன ஆகும்னா ஆப்ரேட்டிங் மோட்ஸ் ஆஃப் த டிரான்சிஸ்டர் வந்து என்ன ஆகும்னா சேஞ்ச் ஆகும். ஸோ அது சேஞ்ச் ஆகும்போது ஒன்றில் VOHக்கு சேஞ்ச் ஆகும், இல்லைனா VOL டிபெண்ட்ஸ் அப்பான் த இன்புட் வோல்டேஜ் டிபெண்ட் பண்ணி VOH ஆர் VOLஆக இருக்கும். ஸோ திஸ் இஸ் CMOS பைஸ்டேபிள் எலமெண்ட். ஸோ நார்மலாக இந்த பைஸ்டெபிலிட்டி பார்த்தோன்னா நார்மலாக வந்து ஃப்ளிப் ஃப்ளாப்னு எக்ஸாம்பிள் வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தட் இஸ் ஃப்ளிப் ஃப்ளாப். ஸோ ஏன் ஃப்ளிப் ஃப்ளாப்னா சிங்கிள் பிட்டு ஃப்ளிப் ஃப்ளாப் நமக்கு தெரியும், தட் இஸ் சிங்கிள் பிட் ஸ்டோரேஜ் எலமெண்ட். இட் கேன் ஸ்டோர் எய்தர் 0 ஆர் 1 அட் அ டைம். வந்து ஒரு எலமெண்ட்டில் தான் ஒரு ஸ்டேபிள் ஆப்ரேட்டிங் பாயிண்டில் தான் இருக்கும். அப்போ இது வந்து நம்ம பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து பைஸ்டேபிளுக்கு என்ன சொல்லலாம்னா ஃப்ளிப் ஃப்ளாப். ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா SR ஃப்ளிப் ஃப்ளாப். ஸோ SR ஃப்ளிப் ஃப்ளாப்பில் நமக்கு தெரியும் எஸ்னா செட், ஆர்னா ரீசெட். ஸோ இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நார் பேஸ்டு SR ஃப்ளிப் ஃப்ளாப் பார்க்க போகிறோம். நார் பேஸ்டு SR ஃப்ளிப் ஃப்ளாப். ஸோ திஸ் இஸ் த நார் பேஸ்டு டயக்ராம் SR ஃப்ளிப் ஃப்ளாப். ஸோ இதை வந்து ட்ரூத் டேபிள் SR. ஸோ இந்த SR ஃப்ளிப் ஃப்ளாப்பில் 0 இருக்கும்போது நார்மலாக திஸ் இஸ் த ஹோல்ட் டைம். அதாவது ப்ரீவியஸ் வேல்யூவை வந்து இது என்ன பண்ணோன்னா ஹோல்ட் பண்ணும். அதாவது ப்ரீவியஸ் ஸ்டேஜ் அவுட்புட் வந்து இந்த இடத்துல இருக்கும். ப்ரீவியஸ் ஸ்டேஜில் என்ன அவுட்புட் இருக்கோ அதே அவுட்புட் இருக்கும். when S equal to 0 R equal to 0. ஓகே, நெக்ஸ்ட் when S equal to 0 R equal to 1. ஸோ Qவோட வேல்யூ வந்து கோஸ் லோ, Q பார் வந்து என்ன ஆகும்னா 1 ஆகும். ஸோ தட் இஸ் Q பார் வந்து 1 இருக்கும்போது அந்த ஆப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெட். நெக்ஸ்ட் S equal to 1 R equal to 0, that time Q equal to 1 and Q bar is equal to 0. அப்போ Q வந்து goes high, Q bar வந்து என்ன ஆகும்னா புல்லிங் லோ. அப்போ லோ ஆகும்போது இது வந்து செட் ஸ்டேட்டில் இருக்கும். நெக்ஸ்ட்டு 1 இருக்கும்போது 0 that is not allowed. ஸோ இதுதான் வந்து SR ஃப்ளிப் ஃப்ளாப். ஸோ SR ஃப்ளிப் ஃப்ளாப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா CMOS டயக்ராம் யூஸ் பண்ணி SR ஃப்ளிப் ஃப்ளாப் எப்படி ட்ரா பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ திஸ் இஸ் SR நார். நம்ம இங்கே SR நார் கேட் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நார் கேட்டுங்கும்போது நமக்கு இது வந்து A+B ஆப்ரேஷனில் இருக்கும். ஓகே, த ஹோல் பார். ஸோ ஹியர் இது வந்து S, திஸ் இஸ் S வேல்யூ, திஸ் இஸ் Q பார். ஸோ எஸ்ஸும் Q பாரும் ஃபஸ்ட்டு இதுக்கு வரும். ஸோ S ப்ளஸ் Q பார்னு வச்சுக்கலாம், த ஹோல் பார். அப்புறமா இது வந்து ஃபார் R ப்ளஸ் Q. ஓகேயா? ஸோ இது வந்து PMOSக்கு நம்ம ட்ரா பண்ணும்போது ப்ளஸ் வந்து சீரீஸ் கனெக்ஷனில் வரும், டாட் வந்து பேரலல் கனெக்ஷனில் வரும். ஸோ ஹியர் S, ஸோ S தென் Q பார். ஸோ Q பார் வந்து அவுட்புட் நான் அப்புறமா போடுறேன். ஸோ ABன்னு வச்சுக்கோங்க. ஸோ தட் இஸ் PMOS வந்து சீரீஸில் இருக்கும், இது NMOS வந்து பேரலில் இருக்கும். அதே மாதிரி இதுவும் PMOS வந்து சீரீஸில் இருக்கும், NMOS வந்து பேரலில் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தோன்னா இந்த Q பார், அதாவது இதோட அவுட்புட் வந்து Q. ஸோ இதோட அவுட்புட் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜோட அவுட்புட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா Q. ஸோ இந்த Q வந்து திரும்ப எதுக்கு இன்புட்டாக போகும்னா this is the output of Qனா Q வந்து இதுக்கு இன்புட்டாக வரும். ஸோ this is the input side. ஸோ இது வந்து இன்புட்னா இது வந்து Q. ஓகேயா? ஸோ நெக்ஸ்ட் வந்து Q பார். ஸோ திஸ் இஸ் Q பார். ஸோ Q பார் வந்து இதுக்கு இன்புட்டாக போகும் நெக்ஸ்ட் ஸ்டேட்டுக்கு.
அதாவது இது வந்து கேஸ்கேடட் மேனரில் கனெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து மல்டிப்ளெக்சர் பேஸ்ட் latches. So multiplexer based latches can provide similar functionality to the SR latch. So நார்மலாக நம்ம இதில் வந்து காமன் டெக்னிக்காக யூஸ் பண்ணுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிஷன் கேட் மல்டிப்ளெக்சர். ஸோ இங்கே D latch யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ திஸ் இஸ் D latch using transmission gate. So transmission gate, this is PMOS, this side is NMOS. So 2 inverter connect பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே அதே மாதிரி ஒரு transmission gate வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ here this is Q output, this is Q bar output. இந்த இடம் வந்து Q bar output. ஸோ இப்போ நம்ம வந்து என்ன கண்டிஷன் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து Q equal to, அதாவது clock equal to 0. ஸோ clock equal to 0 கொடுத்தோன்னா ஸோ PMOS வந்து 0வாக இருக்கும்போது நமக்கு என்னது, சாரி ஃபஸ்ட்டு clock வந்து 1 கொடுத்துக்கலாம். ஸோ clock வந்து 1. ஸோ 1 கொடுக்கும்போது NMOS வந்து ஆன் ஆகும். அதே மாதிரி clock bar அப்போ இங்கே வந்து 0, இது 1ஆக இருக்கும்போது இது 0, இதுவும் ஆன் ஆகும். அப்போ இந்த T1 டிரான்ஸ்மிஷன் கேட் வந்து ஆன் ஸ்டேட்டில் இருக்கும். ஸோ இந்த D இன்புட் வந்து கோஸ் டு திஸ் இன்வெர்ட்டர். ஸோ இந்த D இன்புட் வந்து நமக்கு எங்கே கிடைக்கும்னா Qவில் கிடைக்கும். Qவோட அவுட்புட் இஸ் 1. ஸோ இங்கே இன்வெர்ட்டருக்கு வரும்போது Q bar இஸ் ஈக்குவல் டு என்ன ஆகும், 0. Dயை வந்து நம்ம 1ன்னு வச்சுப்போம், D இன்புட். Q bar வந்து 0. இந்த 0 இங்கே வரும். சேம் கிளாக் வந்து பார்த்தீங்கன்னா கிளாக் இஸ் ஈக்குவல் டு நம்ம என்ன கொடுக்குறோம், 1 கொடுக்கும்போது PMOS வந்து ஆஃப், இது வந்து ஓப்பன் சர்க்யூட்டாக இருக்கும். அப்போ அவர் அவுட்புட் இஸ் Q ஈக்குவல் டு 1, Q bar இஸ் ஈக்குவல் டு 0. ஸோ இது வந்து சாம்பிள் த டேட்டா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் கிளாக் இஸ் ஈக்குவல் டு 1. ஸோ த latch இஸ் டிரான்ஸ்பரண்ட்னா நம்ம கொடுக்குற இன்புட் வந்து நமக்கு என்னென்னா அவுட்புட் Dயில் வந்து கிடைக்கும். அப்போ D இது வந்து சுவிட்ச் க்ளோஸாக இருக்கும், இது வந்து ஓப்பனில் இருக்கும். ஸோ நமக்கு Qவோட வேல்யூ வந்து கிடைக்கும் 1. இப்போ when clock is equal to 0, clock வந்து 0வாக இருக்கும்போது this is 0, this is 1. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் சர்க்யூட்டடாக இருக்கும். ஓகே, இங்கே வந்து எந்த இன்புட்டுமே வராது. ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா இது வந்து இப்போ 0, அப்போ Q வந்து நமக்கு என்ன வரும்னா 0. அதாவது இது வந்து சேம் இந்த டிரான்ஸ்மிஷன் கேட் வந்து க்ளோஸ்ட் ஆகும். ஸோ இது வந்து ப்ரீவியஸில் என்ன வேல்யூ இருக்கோ அதை வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கோம், அதாவது ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். ப்ரீவியஸில் என்ன வேல்யூ இருக்கோ அது ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ when clock is equal to 0, the latch becomes non-transparent. ஓகேயா? ஸோ இங்கே வந்து பார்த்து தான் தெரியும். ஸோ கிளாக் வந்து 0வாக இருக்கும்போது latch வந்து opaque, Q வந்து ஹோல்டு ஸ்டேட்டில் இருக்கும். ஓகேயா? ஸோ D latch வந்து நார்மலாக லெவல் சென்சிட்டிவ் latch பிகாஸ் அந்த ஸ்டேட் ஆஃப் த அவுட்புட் இஸ் டிபெண்ட் ஆன் த லெவல் ஆஃப் த கிளாக் சிக்னல். ஸோ நமக்கு அவுட்புட் வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் தி லெவல் ஆஃப் த கிளாக் சிக்னல். ஸோ இதுதான் வந்து மல்டிப்ளெக்சர் பேஸ்ட் latch. ஸோ நெக்ஸ்ட் வந்து மாஸ்டர் ஸ்லேவ் எட்ஜ் ட்ரிகர்டு ரெஜிஸ்டர். ஸோ மாஸ்டர் ஸ்லேவ் எட்ஜ் ட்ரிகர்டு ரெஜிஸ்டர் வந்து நம்ம இந்த டிசைனை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு 2 யூஸ் பண்ணுறோம். ஒன்று வந்து மல்டிப்ளெக்சர், இன்னொன்று வந்து டிரான்ஸ்மிஷன் கேட். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம மல்டிப்ளெக்சர் பார்க்கலாம். ஸோ மாஸ்டர் ஸ்லேவ் ரெஜிஸ்டர் யூஸிங் மல்டிப்ளெக்சர். ஸோ மேக்ஸ். ஸோ இதில் வந்து 2:1 மல்டிப்ளெக்சர் யூஸ் பண்ணியிருக்கோம். திஸ் இஸ் 2:1 மல்டிப்ளெக்சர். ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா இது 0 இது வந்து 1, இது வந்து இங்கே வந்து 1 0 கொடுத்துருக்கேன். 2 மல்டிப்ளெக்சர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் கிளாக் அப்ளை பண்ணுறோம், இங்கே D இன்புட் கொடுக்குறோம். ஸோ அதே மாதிரி இங்கே கிளாக் கொடுக்குறோம். ஸோ அவுட்புட் வந்து அதாவது Qவோட அவுட்புட் வந்து அகெயின் இந்த 0th பின்னுக்கு போகிற மாதிரி கொடுத்துருக்கோம். இங்கே ஃபஸ்ட் இதோட இது வந்து இந்த ஃபஸ்ட்டு பின்னுக்கு போகிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ திஸ் இஸ் த மாஸ்டர் ஸ்டேஜ், இது வந்து ஸ்லேவ் ஸ்டேஜ். ஸோ ஃபஸ்ட் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து கிளாக் இஸ் ஈக்குவல் டு 0. கிளாக் 0வாக இருக்கும்போது இந்த 0 பின்னில் இருக்கக்கூடிய டேட்டா வந்து என்ன ஆகும்னா ட்ரான்ஸ்ஃபர் டு தி அவுட்புட். அப்போ 0 இங்கே வந்து 1 பின்னில் இருக்கிறது ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. கிளாக் ஈக்குவல் டு 0வாக இருக்கும்போது இந்த 0 பின்னில் இருக்கக்கூடிய டேட்டா வந்து ட்ரான்ஸ்ஃபர் டு தி அவுட்புட். அப்போ அவுட்புட் வந்து நமக்கு என்ன கிடைக்கும்னா QM இஸ் ஈக்குவல் டு D கிடைக்கும். ஓகேயா? ஸோ இப்போ வந்து QM ஈக்குவல் டு D. சேம் நமக்கு இங்கே வந்து கிளாக் இஸ் ஈக்குவல் டு இப்போ என்ன கொடுக்குறோம், 0 கொடுக்குறோம். கிளாக் வந்து 0 கொடுக்கும்போது இந்த 0 வந்து என்ன ஆகும்னா இந்த இங்கே இருக்க ஃபீட்பேக் வந்து இங்கே என்ன அவுட்புட் இருக்கோ அதை வந்து இங்கே அகெயின் இங்கே வரும். அதாவது இது வந்து ஹோல்டு ஸ்டேஜில் இருக்கும். ஓகேயா? அப்போ வென் கிளாக் இஸ் ஈக்குவல் டு 0, இந்த மாஸ்டர் ஸ்டேஜ் வந்து டிரான்ஸ்பரண்ட், அதாவது சாம்பிளிங் த டேட்டா. ஓகேயா? கிளாக் 0வாக இருக்கும்போது D வந்து ட்ரான்ஸ்ஃபர் டு தி
output. ஸோ டியோட டேட்டா வேல்யூ வந்து ட்ரான்ஸ்ஃபர் டு தி அவுட்புட். அப்போ மாஸ்டர் வந்து இங்கே என்னவா இருக்குன்னா டிரான்ஸ்பரண்டாக இருக்குது. அதாவது மாஸ்டர் வந்து சாம்பிளிங் த இன்புட்டை வந்து சாம்பிள் பண்ணுது. அதே நேரம் ஸ்லேவ் என்ன பண்ணுது? இட் ஹோல்டு த டேட்டாவை என்ன பண்ணி வச்சுருக்கோம்? ஹோல்ட் பண்ணியிருக்கோம். ஓகேயா? நெக்ஸ்ட்டு வந்து வென் கிளாக் இஸ் ஈக்குவல் டு 1. இப்போ கிளாக் வந்து 1. ஸோ கிளாக் வந்து 1 இருக்கும்போது இது வந்து மாஸ்டர் வந்து இப்போ என்ன ஆகிடும்னா ஹோல்டு மோடுக்கு போயிடும். ஏன்னா இந்த இது 1 இருக்கும்போது இந்த ஃபஸ்ட்டு பின் மட்டும் ஆக்டிவாக இருக்கும். ஸோ இது வந்து ஹோல்டு மோடுக்கு போகும். ஹோல்டு மோடில் வந்து இதாகும். தென் ஸ்லேவ் வந்து பார்த்தோன்னா 1 இருக்கும்போது இந்த க்யூவில் இருக்கக்கூடிய வேல்யூவை வந்து கெட் பண்ணி தட் இஸ் சென்ட் டு தி ட்ரான்ஸ்ஃபர் டு தி அவுட்புட். நமக்கு அப்போ அவுட்புட் க்யூ கிடைக்கும். அப்போ when clock is equal to 1 the master stop sampling ஸ்டாப் பண்ணிவிட்டு இது என்ன பண்ணோன்னா hold the data and the slave வந்து என்ன பண்ணோன்னா start sampling. ஸோ இதுதான் வந்து master slave register using multiplexer. ஓகே, நெக்ஸ்ட்டு சேம் நம்ம மாஸ்டர் ஸ்லேவ் ரெஜிஸ்டரில் வந்து 2 பார்த்தோம். தட் இஸ் மல்டிப்ளெக்சர் இருக்குது, இன்னொன்று வந்து டிரான்ஸ்மிஷன் கேட். நெக்ஸ்ட் ஒன் வந்து நம்ம டிரான்ஸ்மிஷன் கேட் வந்து பார்க்கலாம். ஸோ டிரான்ஸ்மிஷன் கேட்டில் வந்து we are using 4 டிரான்ஸ்மிஷன் கேட்ஸ். ஸோ 4 டிரான்ஸ்மிஷன் கேட் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 4 டிரான்ஸ்மிஷன் கேட்டையும் நம்ம இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் இப்படி கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது ரெண்டையும் இப்படி கனெக்ட் பண்ணிக்கலாம். 4 டிரான்ஸ்மிஷன் கேட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜோட அவுட்புட்டை வந்து செகண்ட் ஸ்டேஜுக்கு நம்ம இன்புட்டாக கொடுப்போம். ஓகே, அது ஞாபகம் கேஸ்கேடட் மேனரில் தான் இது கனெக்ட் ஆகும். ஸோ ஹியர் கிளாக் கொடுக்க போகிறோம். ஸோ கிளாக்கை வந்து காமனாக கொடுத்துக்கலாம். ஸோ திஸ் இஸ் கிளாக் பார், இதுக்கு வந்து கிளாக் பார். ஸோ ஹியர் திஸ் இஸ் கிளாக், தென் திஸ் ஒன் இஸ் கிளாக் பார். சேம் அதே மாதிரி இங்கே ஆப்போசிட்டாக வரும். ஸோ திஸ் இஸ் clock, this is clock bar, this one is clock. அப்படியே ஆப்போசிட்டாக வரும். ஓகேயா? 4 டிரான்ஸ்மிஷன் யூஸ் பண்ணுறோம், கிளாக் கொடுத்துட்டோம். ஸோ இப்போ நம்ம டி இன்புட் இங்கே கொடுக்க போகிறோம். ஸோ டி இன்புட் வந்து ஒரு இன்வெர்ட்டர் யூஸ் பண்ணி டி இன்புட் கொடுக்குறோம். ஸோ திஸ் இஸ் த டி latch, டி இன்புட் கொடுக்குறோம். ஓகேயா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த டி இன்புட் கொடுத்து அதிலிருந்து நம்ம இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி அவுட்புட் எடுப்போம். ஸோ திஸ் இஸ் கனெக்டட் டுகெதர். ஸோ இங்கே அவுட்புட் வந்து அதே மாதிரி ஒரு இன்வெர்ட்டர் கனெக்ட் பண்ணி ஒரு அவுட்புட். ஓகேயா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த அவுட்புட் வந்து கிவன் டு த இன்புட் ஆஃப் நெக்ஸ்ட் ஸ்டேஜ். ஓகே, நம்ம கொடுக்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு இன்வெர்ட்டர் கனெக்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொடுக்குறோம் இன்வெர்ட்டர். நெக்ஸ்ட்டு இது 2 அவுட்புட்டையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம், இன்டர் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதிலேருந்து அவுட்புட் எடுக்க போகிறோம். ஸோ தட் இஸ் Q. ஸோ ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டேஜோட அவுட்புட் வந்து கிவன் டு த இன்புட் ஆஃப் செகண்ட் ஸ்டேஜ். இதோடலேருந்து அவுட்புட் எடுக்கும்போது இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணிக்கணும். சேம் நம்ம ஃபீட்பேக் பாத் கொடுப்போம். ஸோ இதோட ஃபீட்பேக் பாத் வந்து நமக்கு எங்கே வரோன்னா இந்த டிரான்ஸ்மிஷனுக்கு வரும். ஓகேயா? ஸோ அதே மாதிரி இதோட ஃபீட்பேக் இங்கே வரும். ஸோ இதுதான் வந்து சர்க்யூட் டயக்ராம் ஆஃப் மாஸ்டர் ஸ்லேவ் ரெஜிஸ்டர் யூஸிங் டிரான்ஸ்மிஷன் கேட். இப்போ இதோட நம்ம ஃபங்க்ஷன் பார்க்கலாம். ஸோ வென் கிளாக் இஸ் ஈக்குவல் டு 0, கிளாக் வந்து 0வாக இருக்கும்போது, ஸோ இப்போ கிளாக் 0வாக இருக்கும்போது இது ஆனாக இருக்கும். அப்போ கிளாக் பார் வந்து 1. ஸோ இந்த டிரான்ஸ்மிஷன் கேட் ஆன் ஆகும். ஸோ ஹியர் கிளாக் பார் ஈக்குவல் டு 1, PMOS வந்து 1 இருந்துச்சுன்னா ஆஃப் ஸ்டேட், இது வந்து ஓப்பன் சர்க்யூட்டாக இருக்கும். அப்போ டி இன்புட் வந்து கோஸ் டு அவுட்புட் ஸ்டேஜ். அப்போ டி வந்து டிரான்ஸ்பரண்ட். அப்போ டி வந்து இங்கே 1 இருந்துச்சுன்னா நமக்கு 0 வரும். திஸ் இஸ் இன்வெர்ட்டர். அப்போ இங்கே 0 அவுட்புட் வரும். ஓகேயா? அந்த 0 அவுட்புட் இந்த இன்வெர்ட்டர் வழியாக வரும்போது நமக்கு இங்கே என்ன கிடைக்கும்னா 1 கிடைக்கும். ஸோ திஸ் இஸ் த மாஸ்டர். இந்த சர்க்யூட் வந்து மாஸ்டர். ஸோ இப்போ மாஸ்டர் வந்து என்னவா ஆக்ட் ஆகுதுன்னா சாம்பிள், அதாவது சாம்பிளிங் த டேட்டா. நமக்கு இன்புட் டேட்டாவை வந்து சாம்பிள் பண்ணுச்சு. ஓகேயா? ஸோ இப்போ இங்கே பார்த்தோன்னா அதே மாதிரி பார்த்தோன்னா, ஸோ ஹியர் இது வந்து ஆஃப் ஸ்டேட் போகும். பிகாஸ் கிளாக் பார் இஸ் ஈக்குவல் டு 1 ஆகிடும். கிளாக் 0 கொடுக்கும்போது கிளாக் பார் 1. ஸோ இது வந்து ஆஃப் ஸ்டேட்டில் இருக்கும், இது ஆன் ஸ்டேட்டில் இருக்கும். அப்போ ஸ்லேவ் வந்து நமக்கு என்ன இருக்கும்னா ஹோல்டு ஸ்டேட்டில் இருக்கும். ஓகே, ஹோல்டு மோடில் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து கிளாக் இஸ் ஈக்குவல் டு 1. கிளாக் 1 இருக்கும்போது இது வந்து இப்போ என்ன ஆகிடும்? ஆஃப் மோடுக்கு போயிடும். இந்த டிரான்சிஸ்டர் வந்து ஃபங்க்ஷன் ஆகும். ஸோ இந்த டிரான்சிஸ்டர் ஃபங்க்ஷன் ஆகுதுன்னா இது அவுட்புட்டை வந்து என்ன பண்ணும்? ஹோல்ட் பண்ணும். ஸோ இப்போ மாஸ்டர் வந்து ஸ்டாப் சாம்பிளிங் பண்ணுறது ஸ்டாப் பண்ணும். தட் இஸ் ஹோல்டு மோடில் இருக்கும்.
சேம் இது வந்து இப்போ என்ன பார்த்தோன்னா சாம்பிளிங் மோட், பிகாஸ் இது வந்து ஆன் ஸ்டேட் ஆகும், இது வந்து ஆஃப் ஸ்டேட் ஆகும். ஸோ இது வந்து டேட்டாவை இங்கேருந்து கெட் பண்ணும். ஸோ இது 1 இருக்கும்போது இங்கே என்ன வரும், 0 ஆகும். ஸோ இந்த 0 வந்து ட்ரான்ஸ்ஃபர் டு தி அவுட்புட். ஸோ இங்கே வந்து 0, ஸோ இங்கே அவுட்புட் வரும்போது இட் இஸ் 1. ஸோ இப்போ ஸ்லேவ் வந்து என்ன ஆகும்னா சாம்பிளிங் மோடுக்கு வரும். ஸோ when clock is equal to 0, master வந்து actors master வந்து sampling the data and slave வந்து hold modeல இருக்கும். when clock equal to 1, master வந்து hold modeல இருக்கும் and slave வந்து sample the data. so this is master slave edge triggered register. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.